ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. 1980 சென்னை எழும்பூரில் ஒரு தடவை மகாபெரிவாளோட ஜெயந்தி உற்சவம் நடந்தது. உற்சவத்துக்கு வர வேத விற்பனர்களை மகானோட அம்சமாகவே நினச்சி மரியாதை பண்ணுற அளவுக்கு பிரதோஷ மாமாவுக்கு பெரிய மனசு. அவளை உபச்சாரம் பண்ணுறதுல எந்த விதமான குறையும் இருக்கக்கூடாதுன்னு ஸ்ரத்தையோடு உழைப்பார். பெரியவா ஜெயந்தி 3 நாளைக்கு நடக்கும். அடுத்த நாள் பெரியவாளோட திருநட்சத்திரமான அனுஷ தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட இருந்தது. அன்னைக்கு வைதிகர்களுக்கு நேர்த்தியான சாப்பாடு போடணுங்கிறது நடைமுறை. பிரதோஷ மாமாவுக்கு சொல்லியா கொடுக்கணும்? முதல் நாள் ராத்திரி மாமாவுக்கு திடீர்னு ஒரு யோஜனை தோணித்து. எல்லாருக்கும் பால் பாயசம் போடணும்னு தீர்மானம் பண்ணிட்டார். இதுக்கு 100 லிட்டர் பால் தேவைப்படலாம். முன்னேற்பாடாக சொல்லாமல் பால் எப்படி கிடைக்கும்னு எல்லாம் மாமா யோசிக்கவே இல்லை. பெரியவா ஜெயந்திக்கு பால் பாயசம் போடணும், ஏற்பாடு பண்ணிடுன்னு சமையலறை நிர்வாகிக்கிட்ட சொன்னார். 100 லிட்டர் பால் தேவைப்படும், சமையல் நிர்வாகி செய்கிறேன்னு எப்படி தைரியமாக சொல்லுவார்? பால் எவ்வளவு தேவைன்னாலும் முன்னாடியே பணம் கட்டிடணும், இல்லைன்னா பால் கிடைக்காது. அதனால் பால் பாயசம் பண்ணுறது கஷ்டம்னு பிரதோஷ மாமா கிட்ட சொல்ல முடியுமா? தயங்கி நின்னார். என்னப்பா பதிலையே காணுமே? என்ன பதில் சொல்கிறதுன்னு இவர் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறச்சே திடீர்னு ஃபோன் வந்தது. காரியஸ்தர் ஃபோனை எடுக்கிறார். ஃபோனில் கேட்ட செய்தியை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்படி அந்த ஃபோனில் என்னதான் செய்தி வந்தது? ஒரு வடக்கத்திய அன்பர் மகான்கிட்ட அளவுக்கு அதிகமாக அன்பு கொண்டவர் பசுக்களை வச்சு பண்ணை நடத்தின்னு இருக்கார். அவர் பெரியவா ஜெயந்திக்கு 100 லிட்டர் பால் அனுப்பினா அதை ஏற்றுக்க முடியுமான்னு ஃபோனில் கேட்குறார். எப்படிப்பட்ட நேரத்தில் இந்த ஃபோன் வருது? பால் பாயசத்துக்கு வேணுங்கிற பால் கிடச்சிடுத்து. பிரதோஷம் மாமா மகானோட அருளில் எவ்வளவு அழுத்தமான நம்பிக்கை வச்சுருந்தா இந்த மாதிரி காரியங்களை சாதிக்க முடியும்? மகாபெரிவாளோட அருளுக்கு எல்லையே இல்லை. நம்பிக்கை தான் முக்கியம். நம்மளோட கோரிக்கை நியாயமாக இருந்தால், நம்மளோட நம்பிக்கை ஆணித்தரமாக இருந்தால் எதை வேணும்னாலும் சாதிச்சு கொடுக்குற வல்லமை பெரியவாளுக்கு இருக்கு. நம்புவோம், பலனடைவோம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோட்டி சங்கர.